ஓப்போ பாத்தீங்க அப்படின்னா அவங்களோட ஏ சீரீஸ்ல இருந்து அடுத்த ஒரு ஸ்மார்ட் போனை பிலிப்பைன்ஸ்ல லான்ச் பண்ணிருக்காங்க. அந்த ஸ்மார்ட் போன் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா ஓப்போ A16K ஸ்மார்ட் போன் தான். இந்த ஸ்மார்ட் போன் வந்து ஓப்போ A16ஓட சக்சஸ் தொடர்ந்து தான் ஓப்போ A16Kன்னு அவங்க லான்ச் பண்ணிருக்காங்க. சோ இந்த ஓப்போ A16 கொஞ்சம் பட்டி டிங்கரிங்லாம் பண்ணி ஓப்போ A16Kன்னு அவங்க லான்ச் பண்ணிருக்காங்க. சோ இந்த ஓப்போ A16க்கும் A16Kக்கும் என்ன டிஃபரன்ஸ்ன்ற எல்லா டீடைல்ஸையும் நம்ம வீடியோல பார்க்கலாம். சோ நம்ம வீடியோவை ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க நம்ம சேனலுக்கு புதுசுனா நான் உங்க பிரியா பாண்டியன், இது உங்க டெக் ஸ்ட்ரீம் சேனல். இன்னும் நிறைய நண்பர்கள் நம்ம வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கீங்க. போய் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் அடுத்தடுத்து வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கு மோட்டிவேஷனா இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் இந்த ஓப்போ A16K ஸ்மார்ட் போனோட டிஸ்பிளே பத்தி பார்த்தோம் அப்படின்னா இதுல 6.52 இன்ச் ஃபுல் HD பிளஸ் IPS LCD டிஸ்பிளே யூஸ் பண்ணிருக்காங்க. இதுல ஐ கேர் ப்ரொடெக்ஷன் ஸ்கிரீன் கொடுத்திருக்காங்க. சோ இது மூலமா உங்களோட கண்களுக்கு பெருசா எந்த ஒரு பாதிப்பும் வராதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் இதுல பாத்தீங்க அப்படின்னா 60 Hzக்கான ரெஃப்ரெஷ் ரேட் கொடுத்திருக்காங்க. சோ இந்த டிஸ்பிளே பாத்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி ஓப்போ A16ல கொடுத்த சேம் டிஸ்பிளே தான் கொடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த ஓப்போ A16K ஸ்மார்ட் போனோட ப்ராசஸர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா இதுல MediaTek Helio G35 ப்ராசஸர் யூஸ் பண்ணிருக்காங்க. இந்த ஸ்மார்ட் போன் வந்து Android 11 மேல ரன் ஆகுது. அண்ட் இந்த ஸ்மார்ட் போனோட OS என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா கலர் OS 11.1 லைட் யூஸ் பண்ணிருக்காங்க. சோ சேம் ஆல்ரெடி ஓப்போ A16ல கொடுத்த சேம் ப்ராசஸர் தான் யூஸ் பண்ணிருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த ஸ்மார்ட் போனோட கேமரா பார்த்தோம் அப்படின்னா இதுல 13 மெகா பிக்சல் ரியர் கேமரா இதை மட்டும் தான் அவங்க மாத்திருக்காங்க. அந்த ஓப்போ A16 வெனிலா டிசைன்ல பாத்தீங்க அப்படின்னா ட்ரிபிள் கேமரா செட்டப் கொடுத்திருந்தாங்க ரியர் சைட்ல. சோ அதுல வந்து 13 மெகா பிக்சல் 2 மெகா பிக்சல் 2 மெகா பிக்சல் மேக்ரோ சென்சார் யூஸ் பண்ணிருந்தாங்க. சோ இதுல பாத்தீங்க அப்படின்னா வெறும் 13 மெகா பிக்சல் ரியர் கேமரா மட்டும் தான் கொடுத்திருக்காங்க. அண்ட் ஃப்ரண்ட் கேமரா வந்து சேம் அதுல கொடுத்திருந்த 5 மெகா பிக்சல் கொடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த ஸ்மார்ட் போனோட பேட்டரி பார்த்தோம் அப்படின்னா இதுல 4230 mAh பேட்டரி யூஸ் பண்ணிருக்காங்க. சேம் ஓப்போ A16ல யூஸ் பண்ணிருந்த சேம் பேட்டரி கெபாசிட்டி தான் யூஸ் பண்ணிருக்காங்க. இதுலயுமே டைப் C சார்ஜ் போர்ட் தான் இருக்கு. அதுக்கப்புறம் வேற என்ன இருக்குன்னு பாத்தீங்க அப்படின்னா இதுல ப்ளூடூத் வெர்ஷன் 5 யூஸ் பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறம் 3.5mm ஜாக் கொடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் SD கார்டு சப்போர்ட்டும் இருக்கு. இன்டர்னல் ஸ்டோரேஜ் பாத்தீங்க அப்படின்னா 32 GB கொடுத்திருக்காங்க. சோ மைக்ரோ SD கார்டு மூலமா உங்களால 256 GB வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்க முடியும். அதுக்கப்புறம் இந்த ஸ்மார்ட் போனோட திக்னஸும் சேம் தான் இருக்கு. சோ அது என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா 7.85mm இருக்கு. அண்ட் வெயிட் வந்து 175 கிராம்ஸ் கொடுத்திருக்காங்க. இந்த ஓப்போ A16K ஸ்மார்ட் போனோட பிரைஸ் பார்த்தோம் அப்படின்னா 10,300க்கு போட்டிருக்காங்க. பட் இந்த ஓப்போ A16 வந்து 13,990க்கு சேல்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் நான் ரீசெண்டா இப்ப ஆஃபர்ல எல்லாம் பார்த்தப்போ 10,000க்கே தான் வந்து இந்த ஸ்மார்ட் போன் வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருந்ததா போட்டிருந்தாங்க. சோ என்ன பொறுத்த வரைக்கும் வந்து இதுல ஜஸ்ட் கேமரா மட்டும் இவங்க கட் பண்ணிருக்காங்க. கொஞ்சம் அந்த ரியர் ட்ரிபிள் கேமராவை மட்டும் அவங்க கட் பண்ணிட்டு இதுல ஜஸ்ட் இந்த 13 மெகா பிக்சல் ரியர் கேமரா மட்டும் தான் கொடுத்திருக்காங்க. பெருசா வேற எந்த ஒரு டிஃபரன்ஸுமே இல்ல. சோ என்ன பொறுத்த வரைக்கும் ஓப்போ A16 ஓரளவு ஓகேயா இருக்கு இந்த 16K விடன்னு சொல்லுவேன். அண்ட் இந்த ஸ்மார்ட் போனோட கலர்ஸ் பாத்தீங்க அப்படின்னா பிளாக் அண்ட் ப்ளூல கொடுத்திருக்காங்க. சோ இந்த ஸ்மார்ட் போனோட ஃபுல் டீடைல்ஸ் அண்ட் ஸ்பெசிபிகேஷன்ஸ் எல்லாமே நம்ம பார்த்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. இது போல நியூ டெக் அப்டேட்ஸ் பத்திய தகவல்கள் தெரியணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளை செலக்ட் பண்ணுங்க. அப்பதான் நம்ம சேனல்ல போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிபிகேஷன்ல வரும். நீங்களும் மிஸ் பண்ணாம பார்க்கலாம்.